வெல்கம். இன்னைக்கு சுவாச பிரச்சனைக்காக நம்ம தைலம் செய்ய போகிறோம். ஈஸியாக ப்ரீத் பண்ணுறதுக்காக நம்ம இந்த தைலம் செய்ய போகிறோம். இந்த தைலத்துக்கு தேவையானது ரெண்டே பொருள் தான். ஒன்று புதினா உப்பு, இது எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கும். அதுக்கப்புறமா இது கற்பூரம். இந்த ரெண்டே ஐட்டம் தான் நமக்கு தேவை. இதை நீங்கள் மூக்கடைப்போ இல்லாட்டி மூச்சு விடத்துக்கு நைட்டெல்லாம் சிரமப்படும் போது நீங்கள் இதை கொஞ்சமாக எடுத்து தடவினாலே நல்லா ரிலீஃபாகவும் இருக்கும், நல்லா தூங்கவும் நீங்கள் செய்வீங்க. இதை நம்ம எப்படி செய்யலான்றதையும் பார்த்துக்கலாம், இதோட அளவும் என்னன்றதை பார்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இந்த புதினா உப்பு ஒரு 20 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. 20 ரூபாய்க்கு இந்த புதினா உப்பு அளவுக்கு நமக்கு 5 ரூபாய் கற்பூரம். இது 5 ரூபாய் இந்த கற்பூரம். இந்த 5 ரூபாய் அளவு இந்த கற்பூரம் சைஸ் போதும், சரிங்களா? 20 ரூபாய் புதினா உப்புக்கு இந்த 5 ரூபாய் கற்பூரம் கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி இந்த தைலத்தை ரெடி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இந்த தைலத்தை போடுறதுக்கு மெயினாக நமக்கு தேவை கண்ணாடி பாட்டில் தான். கண்ணாடி பாட்டிலில் தான் நம்ம நல்லா டைட்டாக போட்டு வச்சுக்க முடியும். அப்போ தான் ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும். இப்போது இந்த புதினா உப்பை எப்படி தைலத்தை ரெடி பண்ணலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு புதினா உப்பை போட்டுக்கோங்க, உள்ளே தெரியுதா? அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் புதினா உப்பும் இருக்குது, அதையும் நான் அதை பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதோ கற்பூரமும் இருக்குது பாருங்கள், அதையும் இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா இப்போது புதினா உப்பு கற்பூரம் ரெண்டுமே இருக்குது. இப்போ இந்த பாட்டிலை நம்ம டைட்டாக இப்படி மூடிட்டு இப்போ லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா போதும். நமக்கு ஒரு லிக்விட் பேஸில் போட்டு தைலம் உப்பும் கரைச்சிடும், நல்லா கரைஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் அந்த புதினா உப்பும் இருக்குது, அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கற்பூரத்தோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சிட்டு நமக்கு லிக்விட் பேஸில் நமக்கு கிடச்சிடும். இந்த லிக்விடை இந்த பாட்டிலை நல்லா டைட்டாக போட்டு வச்சுக்கலாம். இது நமக்கு மூச்சு விடத்துக்கு சிரமப்படும் போது இந்த மாதிரி எடுத்துக்கணும். கொஞ்சமாக லைட்டாக எடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம காது ஓரம், தொண்டை, மூக்காண்டெல்லாம் தேய்ச்சிட்டு நம்ம படுத்தோம்னா நமக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும், நைட்டும் நல்ல தூக்கமாக இருக்கும். இதை கண்டிப்பாக இந்த தைலத்தை நீங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க.